ஹலோ பட்டீஸ், இன்னைக்கு வீடியோ வந்து இந்த ஒரு ஹேர் ட்ரை தான் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதில் வந்து வித் ஃப்ரீ ரவுண்ட் ஹேர் ப்ரஷ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணோடனே ஆஸ் யூஷுவல் அந்த மேனுவல் கார்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் ப்ளஸ் வாரண்டி கார்டும் வந்து கையோட கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இந்த ரவுண்ட் ஹேர் ப்ரஷ் தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு கோம்பராக இருந்துச்சு. ட்ரையர் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததால தான் ஹேண்டில் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும்தான் டிஃபால்ட். மற்ற சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3 பட்டன் இருந்துச்சு. இந்த பட்டன் மூலிமா நம்ம ஹீட் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் டவுனில் வந்து பார்த்திங்கன்னா 2 பட்டன் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு ஹீட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஹேவல்ஸ் அப்படின்ற பிராண்ட்லேருந்து தான் நான் பிக் பண்ணியிருந்தேன். ஒயருமே நல்ல ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. கூடவே இந்த நாசில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கனெக்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேரை வந்து ப்ளோ ட்ரை பண்ணிக்கலாம். ஸ்பீடு ஹீட் வச்சு பண்ணும்போது ரொம்பவே நல்லா ஸ்ட்ரெயிட்னிங்காக வந்து இருக்குது ஹேர். இந்த பட்டன் மூலிமா ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2395. ஸோ ப்ரைஸ்க்கு ஏற்ற ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். தட்ஸ் இட். டில் தென் பை ஃப்ரம் ஆர்த்தி. பை பை.